யதார்த்த முகங்கள் எப்போதும் ஜெயிக்கும் என்ற நம்பிக்கை. தமிழ் சினிமாவை நம்பி மராத்தியிலிருந்து வந்த மற்றொரு மகிழம்பூ நடிகை ரிச்சா ஜோஷி அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம். வணக்கம், குட் ஈவினிங் எவ்ரிவன். தேங்க்யூ மீடியா ஃபார் கம்மிங் ஹியர், எவ்ரி ஒன் எல்ஸ் டூ. அண்ட் ஸோ யா, திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் டெபியூ தமிழ் மூவி. And I don't know Tamil yet, so I'm just going to speak in English, and apologies for that. I hope probably in the coming years there's more work, and there's, you know, I probably, you know, get to speak Tamil very fluently. So I've seen Tamil industry has given so many legendary people all over in the Indian cinema, for the Indian cinema. And I'm standing here right now, and you know, I'm beginning my journey. It just feels very privileged and, you know, blessed to be standing here. And even, you know it, that feeling that, you know, I'm starting with this journey, and you know, all the great artists have come from here, and we all know that. I don't even have to specify that. So thank you so much, and I would really like to thank Aditya sir, Real Good Films production, for giving me this chance to be you know, the part of this film. And I would really like to thank even Vijay sir. He has been a very dedicated actor. He is very spontaneous, I've seen, and he's just very natural when it comes to his craft. I've seen that, and that's a very commendable thing. Also thank you Tamil sir, director sir. He was also very soft spoken. He made sure that, you know, I'm comfortable, and he made sure that, you know, I'm doing the scenes very perfectly, and even the dialogues that I'm delivering, those are also well presented on screen. I know I'm missing a lot of people, but then I know a few names. I'm just going to take the names. Mahendran Jayaraju sir, even, you know, he showed me a few tricks where I can, you know, just cheat a little bit and, you know, be more presentable on screen. And Krish sir, yes, this choreographer sir, so he was also very spontaneous. He told me to be very spontaneous, very natural on screen, so that, you know, that beauty shots really come out very well. And Preeti, I just talked to her. I know that, you know, in the movie Ayodhi, I've really heard of it, and I watched the trailer as well out of curiosity to know who the actress is. And I'm sure that, you know, everyone knows that she's a brilliant actress as well. And thank you for the entire team of Election is the title itself. It is, you know, it's very exciting. It's it shows, it speaks volumes. So I'm just very excited for, you know, being the part of this film. And thank you so much. And for the audiences, I would really like to say that I have worked, you know, I've done my best in the whatever character that was given to me. And I'm genuinely hoping that, you know, people really like me. And so thank you so much. Thanks. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். உன் நேரம் வரும் வரை ஓய்வு கொள்ளாதே என்பது போல் கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பிலும் போராடி புகழ் பெற நம்பிக்கையுடன் நடக்கும் உங்களுக்கு வான் நட்சத்திரங்களும் கை குலுக்க காத்திருக்கும். எலெக்ஷன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள திலீபன் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம். பத்திரிகை மற்றும் ஊடகத்தினர்கள், என்னுடைய மாலை வணக்கம். ஃபஸ்ட் நான் வந்து தமிழ் சாருக்கு நான் தேங்க் பண்ணுறேன் இந்த மாதிரி வாய்ப்பை கொடுத்ததுக்கு. இந்த ஸ்கிரிப்டை படிக்க சொன்னார், ஆஃபீஸ்க்கு வந்து படிங்கன்னாரு. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு, ஏன்னா அது ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷனு. கட்சி தலைமை சொன்னாலே அவங்க கேட்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. வந்து அவங்களுக்குள்ள ஒரு பாசம், வெஞ்சன்ஸு, இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு அரசியல் காலம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி அதில் நடக்கிற ஒரு வாழ்வியலில் பயங்கர என்கேஜிங்காக நிறைய கேரக்டர்ஸ் இந்த படத்தில் வந்து பேசப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அது எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார். அப்புறம் விஜயகுமார் சார், எனக்கு விஜயகுமார் சார் ஒர்க் பண்ண போகும்போது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஏன்னா அவர் பேசிக்காக ஒரு கிரியேட்டர்ன்றதுனால அவர் என்ன பண்ணணுன்றது அவரே சொல்லிவிடுவார். எனக்கு அவர் படம் அவரோட டைரக்ஷனில் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. நான் அவர்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பிரேம் சார் எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. 96 பார்த்ததுலேருந்து
அவர் ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு, அப்புறம் எப்படி சொல்ற ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். பாவல் சார் அவர் கூடிய சேர்த்துல ஒர்க் பண்ண டைரக்ட் பண்ண போகிறாரு, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அவர் கூட ஒர்க் பண்ண போகும்போது ரொம்ப ரொம்ப என்கேஜிங்காக இருக்கும். ஏன்னா ஒரு கிரியேட்டர் கூட ஒர்க் பண்ண போகும்போது அவங்களே எல்லாமே சொல்லிவிடுவாங்க, இது இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, ஒர்க் அவுட் ஆகும். நமக்கு சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் தெரியும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஆனால் ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ண போகும்போது ஈஸியாக அது நமக்கு இதுவாக இருக்கும். மற்றபடி இந்த படம் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி சார், எனக்கு பர்சனலாகவே சார் தெரியும் எனக்கு. அந்த படத்தில் அவரோட ஃபஸ்ட் படம் நான் அவரோட இதில் ஒர்க் பண்ணுறேன் நான். அவரோட ப்ரொடியூசர் சார், தேங்க்யூ சார் ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தை உங்கள் மூலியமாக நீங்கள் ஒரு கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக இந்த படத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் ஃபைட் மாஸ்டர் சார், சார் தேங்க்யூ சார், செம்ம ஒர்க்கு இந்த படத்தில் சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணது. எல்லாருக்கும் நன்றிகள் மற்றும் வணக்கம். தேங்க்யூ ஸோ மச். எடுத்த செயலிலும் கொடுத்த வாக்கிலும் நம்பிக்கையோடு நிறைந்தவர். ரீ ரிலீஸிலும் கில்லியாக சொல்லி அடித்த விநியோகஸ்தர். இவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும், பார்வைப்பட்டதெல்லாம் ஹிட் ஆகும். சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி சக்திவேல் அவர்களை பேச அழைக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எலெக்ஷன் திரைப்படம் ஃபைட் கிளப்லேருந்து சொல்லணும், இன்னும் சொல்ல போனால் ஃபைட்டில் முன்னாடிலேருந்து சொல்லணும். நண்பர் என்னோட ஆதித்யா பிரதர், ஒரு படம் தம்பி விஜயகுமாரை வச்சு நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இனிஷியலாக என்ன யார் என்னென்னலாம் தெரியாது, ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் காலில் பேசிட்டு அப்புறம் இடையில ஒரு நாள் வந்து பேசிகிட்டு இருந்துட்டு இப்படி ஒரு படம் பண்ண போகிறோம். இவர் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் மிக உயரிய பொறுப்பில் இருந்தவர், ரெண்டு படம் பண்ணியிருக்காரு, ரெண்டு படமும் இவரோட ஓன் மணியில் பண்ணியிருக்கார். பொதுவாகவே வந்து என்னென்னா அந்த உச்ச நட்சத்திரங்களை வச்சு பண்ணக்கூடிய பெரிய படங்கள் தவிர்த்து புதிதாக பண்ணப்படுற ஒவ்வொரு படமும் அந்த தயாரிப்பாளரோட ஹார்ட் ஏர்னிங் மணியிலேருந்து வரக்கூடிய படமாக இருக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் அட் அ டைமில் ரெண்டு திரைப்படம், அதில் வந்து என்னென்னா இந்த ஒரு படத்தை ஏதோ இப்போ நீங்கள் எலெக்ஷனுங்கிறது இங்கே உள்ள உள்ளாட்சி தேர்தலை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஒரு எம்என்சியில் அப்ராடில் இருந்துட்டு வந்த ஒருத்தரால் எப்படி கன்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா, இவர் எமோஷனலாக அந்த படத்தோட அந்த டீமோட விஜயகுமார் தம்பி கூட என்ன மாதிரியெல்லாம் கனெக்ட் ஆகியிருந்தார் அப்படிங்கிறது தெரியும். படம் எடுத்துட்ருக்காங்க, நான் எடுத்து முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்தார் பேசினார், எனக்கு அதுக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது, முத தரம் கால் பண்ணார், மறுதரம் நம்ம அலுவலகம் வந்துட்டு பேசிட்டு படம் எடுத்து முடிச்சுட்டு வரேன் பிரதர் அப்படின்னாரு. படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் இடையில பேசவே இல்லை, படம் எடுத்து முடித்ததுக்கு பிறகு மறுபடி பேசினார். பேசி இது பண்ணும் பொழுது நான் எப்படி இருந்துச்சு சினிமாவோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்றப்போ, ஜென்ரலாகவே என்னென்னா தயாரிப்பாளர் வந்து சினிமாவோட அனுபவத்தை வந்து ஒரு பெரிய பயத்தோடையும் படபடப்போடையும் தான் சொல்லுவாங்க. அது வந்து தம்பி விஜயகுமார்னாலையா எப்படின்லாம் தெரியல. இந்த படத்தை நான் எடுத்துட்டேன், அது வந்து ஃபைட் கிளப் டைமில் இந்த படத்தை நான் எடுத்துட்டேன். எடுக்கும் பொழுது அவங்க ஒவ்வொருத்தரோட உழைப்பை பார்க்குறேன், நான் வந்து என்னோடய மணியை மட்டும்தான் போட்டிருக்கேன், சோல்ஃபுல்லாக அவங்க உயிரை கொடுத்து ஒரு படத்தை பண்ணுறாங்க. நான் ஒரு தயாரிப்பாளராக இந்த படத்தை வந்து எடுத்ததுக்கு என்னுடைய படங்கள் வெற்றி அடைஞ்சி அதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன், என்னால் ஒரு நாலு டெக்னீஷியன் வந்து லைஃப் நல்லா இருந்துச்சுன்னா அதை விட ஹாப்பி எதுவுமே இல்லை பிரதர் அப்படின்றாரு. கண்ணு தண்ணி ஊத்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ராடக்டோட இவ்வளோ எமோஷ்னல் கனெக்டோட, ஜென்ரலாக ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வந்து எமோஷ்னல் கனெக்ட்டுங்கிறதே இருக்காது அப்படிங்கிறதான் நம்ம கேள்விப்படுவோம், அது ப்ராடக்டாக தான் பார்ப்பாங்க. இவர் அதை ப்ராடக்டாக பார்க்கல, ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக அதோட கனெக்ட் ஆகி இருந்ததை பார்த்தேன். அப்போ ஆரம்பித்த நட்பு ஃபைட் கிளப், நான் எனக்கும் அவருக்கும் அக்ரிமெண்ட் கிடையாது, எலெக்ஷன் திரைப்படம், இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நிமிஷம்ல இதுக்கு பிறகும் எங்களுக்குள்ளே எந்த அக்ரிமெண்ட்டும் இருக்க போகிறதில்ல. இப்படி ஒரு தயாரிப்பாளர் அந்த படத்தை அதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியனை அவ்வளோ நேசித்து எடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர், இது மாதிரி தயாரிப்பாளர்கள் பண்ணக்கூடிய படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும் பொழுது பல புதிய கலைஞர்கள் வந்து வருவாங்க இந்த இண்டஸ்ட்ரிக்கு.
உயிர்நாதமாக இருக்கக்கூடிய புது தயாரிப்பாளர்கள், அந்த புது தயாரிப்பாளர்களில் வந்து வெறும் ஏதோ படம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் எடுத்தோடனே ஃபுல் போல்டாக ஒரு ரெண்டு படம். அது வந்து என்னென்னா, அந்த இயக்குனருக்கும் அந்த நடிகருக்கும் அந்த தயாரிப்பாளருக்குமான நட்பு, அவங்களுக்குள்ள உள்ள புரிதல், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது வந்து எப்படின்னா, அதோட வைப் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா, நம்ம இயக்குனரை பற்றி ஒட்டுமொத்தமாக சொல்கிறாங்க. அதில் சக கலைஞர்கள் எல்லாமே வந்து ஒரு 60 நாள் வந்து கூட அந்த ஒர்க் பண்ண விதத்தை சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் லைக் தட் சினிமாவாக பண்ணலை, ஒரு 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 எமோஷ்னல் பாண்டிங்கோடு உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது இப்போ நான் எலெக்ஷன் படம் பார்த்தேன். எலெக்ஷன் படம் பார்க்கும்போது அதில் சின்ன சின்ன அந்த நுவான்சஸ் பயங்கரமாக ஒரு சின்ன சின்ன டயலாக்ல அடித்து தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. கோயில் யானைன்னா என்ன, எப்போ பார்த்தாலும் தலையாட்டிக்கிட்டே இருக்குமா, மதம் பிடிச்சா எப்படி இருக்கும்னு. என்ன படம் பார்த்துட்டு இருக்கும்போது நான் பக்கத்தில் இருக்கிறத பார்த்தேன், ஒரு ஒரு சின்ன டயலாக். அப்புறம் எலெக்ஷன்னா நம்ம எல்லாருமே, ஏன்னா ஒரு நாளைக்கு 3 படம் 4 படம் பார்க்குற நீங்கள், நான் படத்தை பற்றியெல்லாம் அதிகம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஜென்ரலாக எலெக்ஷன்னா என்ன இருக்கும், ஒரு வழக்கமாக உள்ளாட்சி எலெக்ஷனு, அதில் வந்து பணத்தை கொடுத்தாங்க, இவங்க இப்படி வெற்றி பெற்றாங்க, அவங்க அப்படி வெற்றி அப்படி இல்லை. அதுக்குள்ளே நுணுக்கமாக ஒன்று பண்ணி பண்ணியிருக்கார். எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச விஷயம், ட்ரெய்லரில் சொன்னதுனால நான் சொல்கிறேன், ஒரு தொண்டனுடைய மகன் அரசியலுக்கு வந்தால் என்ன, இது இந்த இந்த களம் வந்து இது வரைக்கும் சொல்லப்படாத களம். எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப அந்த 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 போர்ஷன் ஓப்பன் ஆகும்பொழுது எனக்கு வந்து ஒரு புது ஏரியாவை தொட்டிருக்கார் இயக்குனர் அப்படின்னு நினச்சேன். ஒரு தலைவருடைய மகன் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து செய்தியிலேயோ இல்லை வந்து சினிமாவிலேயோ நிறையா பார்த்துட்ருப்போம். தொண்டருடைய மகன் வந்து அரசியலுக்கு வந்தால் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து தாட்டாகவே புதுசாக இருந்துச்சு. அப்போ வந்து என்னென்னா, அது விளிம்பு நிலை மக்களுக்கு பக்கத்தில் நின்று ஒரு விஷயத்தை யோசித்தாதான் இந்த மாதிரி ஒரு கிராஃப்ட் வரும். அதுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்கார், நான் தம்பி விஜயகுமார் கூட சமீபத்தில் ஒரு இன்னொரு இயக்குனரோட அவர் வந்து ஒரு கதை டிஸ்கஷன் பண்ணார். நான் எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட 6.5 hours எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹீரோ ஒரு கதை விவாதத்தில் அந்த இயக்குனரோட 6.5 hours ஒரே சிட்டிங் உட்கார்ந்தார். ஒரு நேர்மையான கலைஞன் அவருக்கு என்ன பேரும் புகழும் கிடைச்சிருக்குதோ இதை விட இன்னும் நிறைய கிடைக்கிறதுக்கு முழு தகுதியான மனிதர். அந்த கலையை நேசித்து அந்த ஒரு இன்றைக்கி வந்து கதை கேட்குறதே பெரிய விஷயமா இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு 6.5 hours ஒரு கதையோடு உட்காந்து ட்ராவல் பண்ணி பண்ணுறாருன்னா அந்த கதைக்காகவும் அந்த கலைக்காகவும் அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு இருக்குது. இது எல்லாமே இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோடய நண்பர் திலீபன், எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் பாவல், இப்போ மட்டும் இல்லை அது குற்றம் கடிதல் பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப அவர் ஒரு நடிகர் ஆகிற எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி இந்த இந்த டீமே அந்த அப்பா கேரக்டர் பண்ணியிருந்த மரியம் ஜார்ஜ் சார், அவரோட கேரக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர்லாம் இது வரைக்கும் சினிமாவில் சொல்லப்படாத கேரக்டர், ஆனால் நாம் எல்லாருமே பார்த்த கேரக்டர். கிராமப்பகுதியில் ஒரு அரசியலை நம்ம உற்று நோக்கியிருந்தால் நம்ம அப்படி ஒரு மனிதரை கவனிக்க தவறியிருக்கவே மாட்டோம். ஆனால் அது வந்து வெள்ளித்திரையில் இது வரைக்கும் வந்ததில்லை. அந்த மரியம் ஜார்ஜோட கேரக்டர்லாம் எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர். அது வந்து திரை மொழிப்படுத்தி திரையில் வந்து எடுத்துகிட்டு கொண்டாந்த நிப்பாட்டினத்துக்கு இயக்குனருக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டு தெரிவிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க, ஒரு ஹார்ட்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வழக்கமான படத்துலேருந்து வேற ஒரு தளத்தில் இதை ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் இது வந்து மிகப்பெரிய ஆடம்பரமாக விளம்பரம் பண்ணி வரக்கூடிய ஒரு படம் இல்லை. வர 17th இந்த படம் வருது, நிச்சயமாக பிரிவியூ முன்னாடியே போட்டுருவாங்க. பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எழுதுவீங்க, இருந்தால் கூட இது உங்கள் ஒரு கரிசனத்தோட நிறைய இந்த படத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஆத்மார்த்தமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் ஒரு படைப்பை எடுத்துகிட்டு வர்றாங்க. இது வந்து உங்களுடைய சப்போர்ட்டில் வெற்றி பெறணும், அரசியலோ சினிமாவும் அடுத்த தளத்துக்கு நகர வேண்டும். நன்றி.
கடும் துயரிலும் நெடுந்தூர பயணம் கண்ட அயோத்தியில் சோகமாய் சூழ்ந்த முகம் இன்றும் நம்மள் அலப்பறையில்லாத அற்புத நடிப்பை தந்த அஸ்ரானி, ஐ லவ் டு கால் தி கேர்ள் நெக்ஸ்ட் டோர் பிரீத்தி அஸ்ரானி அவர்களை பேச அழைக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். தேங்க்யூ மேம் நல்ல இன்ட்ரொடக்ஷன் கொடுத்ததுக்கு. ஃபர்ஸ்ட்லி மீடியா எல்லாருக்கும், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கும். நீங்கள் எல்லோரும் இருந்ததா எங்களுக்கு இன்னும் கான்ஃபிடென்ஸ், இன்னும் ஒரு சப்போர்ட்டாக, பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தேங்க்யூ ஃபார் தேட். சென்னை எப்போவுமே வந்தால் ரொம்ப ஜாலியாக, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஐ கெட் டு ரிசீவ் ஸோ மச் லவ் ஃப்ரம் யூ ஆல் அண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அப்படியே இந்த வாட்டி ஒரு ஸ்பெஷலான இவெண்ட்காக வந்திருக்கேன். எலெக்ஷன் மே 17th ரிலீஸ் ஆகுது. அயோத்திக்கு அப்புறம் இதுதான் நெக்ஸ்ட் மூவி. ஸோ கண்டிப்பாக அயோத்தி விட இது ரொம்ப டிஃப்ரெண்டான ரோல். அகைன் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீமேல் கேரக்டர் எழுதியிருக்காங்க சார். ஸோ ஐ எம் ரியலி எக்ஸைட்டட். உங்கள் எல்லாருக்கும் இதுவும் இந்த ரோலும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். எலெக்ஷன் பற்றி நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க, எல்லோரும் சொல்லிட்டாங்க. ஸோ பர்ஸ்னலி ஐ பிலீவ் ஒரு நல்ல கண்டென்ட். நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்தாலே எவ்வளோ யதார்த்தமாக, எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும், அப்படி நல்லா இருக்கும்னு ஒரு மோட்டிவ் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறோம். ஸோ அது கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகும்னு நான் நம்புகிறேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அஃப்கோர்ஸ் எங்கள் டைரக்டர் தமிழ் சாருக்கும் அண்ட் ப்ரொடியூசர் ஆதித்யா சாருக்கும் பெரிய நன்றி சொல்ல விரும்புகிறேன். தேங்க்யூ விஜய் சார் அண்ட் பாவல் சார், தேங்க்யூ ஸோ மச். நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு என்னோடய கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பட் நீங்கள் அந்த சொன்னீங்க இல்லையா, அந்த ஸ்பான்டேனியஸாக நான் கேட்ச் பண்ணிட்டேன். தட்ஸ் பிகாஸ் ஆஃப் யூ அண்ட் விஜய் சார். அவ்வளோ அந்த சீனில் ஒரு இமோஷ்னலான சீன். பட் நம்ம கூட ஒர்க் பண்ணுற குவாக்டர்ஸ் எவ்வளோ டெடிக்கேட்டடாக, எவ்வளோ கரெக்டாக இருப்பாங்க, நமக்கு அதை குவாலிட்டி அப்படியே கேட்ச் பண்ணிடுவோம். ஸோ தேங்க்யூ ஃபார் தேட் சார். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க த்ரூ அவுட் த ஷூட் அண்ட் தேங்க்யூ டு ஈச் ஒன் ஆஃப் யூ. மேம் சாந்தமணி மேம், எனக்கு அப்படியே அது அந்த பேரே ஞாபகம் இருக்குது. பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் ஸோ சப்போர்ட்டிவ். ஒரு ஃபேமிலி மாதிரி 2 months அங்கே ஷூட் பண்ணோம். ஸோ ஆம்பூரில் நம்ம ஷூட் பண்ணுற மக்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். பிகாஸ் அவ்வளோ அன்பு, அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லோரும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் டிஓபி மகேந்திரன் சார், தேங்க்யூ சார். ஆஸ் ஐ செட், எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அதுதான் நம்ம பார்த்தோம். அண்ட் விஷுவல்ஸில் நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க. ஸோ ஐ டோன்ட் ஹாவ் டு சே எனி திங் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங். ரிச்சா, ஐ டென்ட் கெட் டு ஒர்க் வித் யூ அ லாட் பட் வெல்கம் டு தமிழ் சினிமா அண்ட் ஐ ரியலி விஷ் எனக்கு ஒரு நல்ல வெல்கம் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கும் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் டோன்ட் வரி அபவுட் த லாங்குவேஜ், வில் டீச் யூ. ஸோ இட் வாஸ் ஃபேபுலஸ் டு சி யூ ஆன் ஸ்க்ரீன் அண்ட் தேங்க்யூ டு ஈச் ஒன் ஆஃப் யூ ஃபார் மேக்கிங் திஸ் ஹேப்பன். தி டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் டீம், கேமரா டீம், ப்ரொடக்ஷன் சைட், ஹரி சார் ஹூ மேனேஜ்ட் எவ்ரி திங், தேங்க்யூ ஸோ மச் டு ஈச் ஒன் ஆஃப் யூ. ஏன்னா எல்லோரும் அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் கரெக்டாக ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க. ஸோ அந்த எல்லா ஒரு டீம் ஒர்க்காக எல்லா எஃபர்ட்ஸ் போட்டதுனால நாங்கள் இங்கே இருக்கோம் இன்னைக்கு. ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு ஈச் ஒன் ஆஃப் யூ. மே 17th ஐ எம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஆல் யோர் ரெஸ்பான்சஸ். ப்ளீஸ் டூ வாட்ச் த ஃபில்ம் அண்ட் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி. முன்வரிசையில் வந்து கொண்டிருக்கும் நடிகர் இவர், விரலின் நுனி மை அது தேசத்தின் வலிமை என்ற வாசகம் போல் கரை வேட்டிகளுடன் மக்கள் தேவைகளுக்கு மக்களின் குரலாக ஒலிக்க உள்ள லட்சத்தில் ஒருவனாய், லட்சியத்தின் உருவமாய், எலெக்ஷன் தி கேண்டிடேட், பரபரக்கும் ஸ்டார், சென்சிபிள் ஸ்டார் விஜயகுமார் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். எலெக்ஷன் இது உள்ளாட்சி எலெக்ஷனை மையமாக வச்சு வந்திருக்கிற ஒரு படம். களம் தேர்தலாக இருந்தாலும் கருத்துக்களை வலிந்து திணிக்காமல் அரசியல் அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக போயிருக்கிற சில கேரக்டர்ஸை மையமாக வச்சு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக படம் வந்திருக்கு. படத்தில் வர கேரக்டர்ஸ் பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஆனால் படம் பிரச்சாரம் பண்ணல. இந்த படத்தோட முதுகெலும்பு, இந்த கதையோட முதுகெலும்பு அப்படியே சொல்லணுன்னா மரியன் ஜார்ஜ் அவர்கள் நடிச்சிருக்கிற நல்ல சிவம்ன்ற ஒரு கட்சி தொண்டன் கேரக்டர் சொல்லலாம். கட்சி தொண்டன்னா தன்னலம் இல்லாமல் மக்களுக்காக கடுமையாக, கட்சிக்காக கடுமையாக உழைக்கிற ஒரு கேரக்டர். நம்மள அநேகம் பேர் அப்படி ஒரு கேரக்டர் நம்ம குடும்பத்திலேயே பார்த்துருப்போம். நம்ம அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா யாராவது ஒருத்தர் அப்படி இருந்திருப்பாங்க. அமாவாசைங்க இருக்கிற அரசியலில் இப்படி கொள்கைக்காகவும் கட்சிக்காகவும் உழைக்கிற நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு கேரக்டர் அது. அப்படி உழைக்கிறவங்களை வந்து ஏமாலியாகவும் பிழைக்க தெரியாதவங்களாகவும் இந்த உலகம் பேசும்போது
அவங்களோட குடும்பத்துக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் ஒரு நியாயமான கோபம் இருக்கும். அப்படி ஒரு மகன் கேரக்டரில் நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் இயக்குனர் தமிழோட ஒர்க் பண்ணது மிகுந்த மனநிறைவை தந்தது. நன்றி தமிழ். அதே போல் தயாரிப்பாளர் ஆதித்யா கூட, இது ரெண்டாவது படம், நிறைய சொல்லிட்டார். அதெல்லாம் உண்மைதான். அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் தொடர்ந்து தரமான நல்ல படங்களை பண்ணணும்னு விஷ் பண்ணுறேன். அடுத்ததாக எல்லாருக்கும் மாஸ்டர் கிரியேட்டிவ் ஸ்டண்ட் மாஸ்டர் ஸ்டன்னர் சாம் மாஸ்டர், எடிட்டர் பிரேம், பாவல், டிஓபி மகேந்திரன், அம்மா நாச்சியார் சுகந்தியார், எழுத்தாளர் திரு அழகியர் பெரியவன் அவர்கள், ஆர்ட் டைரக்டர் ஏழுமலை, பிரீத்தி, ரிச்சா, அண்ணன் டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேலன் அவர்கள், திலீபன், மாஸ்டர் கிரிஷ், நடிகர் தயாளன், அருள்தாஸ், காஸ்டியூம் டிசைனர் கஸ்தூரி எங்கே இருக்காங்க தெரில, மேனேஜர்ஸ் கோகுல், பாலா, ஹரி, பியர் யுவராஜ் உட்பட அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் தொழில்நுட்ப குழுவினருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட ஷூட்டிங் முழுக்கவே ஆம்பூரில் தான் நடந்தது. ஷூட்டிங் நல்லபடியாக நடக்க சப்போர்ட் பண்ண ஆம்பூர் மக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பேசும்போது என்னோடய முந்தைய படமான ஃபைட் கிளப்பை நல்லபடியாக ரிலீஸ் பண்ண உறுதுணையாக இருந்த நண்பன் லோகேஷிற்கும் ஜெகதீஷ் பிரதருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய முதல் படத்திலிருந்து இப்போது வர அன்பையும் ஆதரவையும் எப்போதும் கொடுக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இறுதியாக படத்தையும் படத்தை பற்றிய கருத்துக்களையும் மக்களெடுத்து கொண்டு சேர்க்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி. பூச்சியப்பனும் பேரன் குமரேசனும் வாழ்ந்த வாழ்க்கை நம்மால் மறக்க முடியாது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உணவு அரசியலை முதல் படத்தில் சொன்னவர். அடுத்து உள்ளாட்சி தேர்தல் பிரச்சனைகளை அதிகாரமும் ஆட்சியும் பணம் படைத்தவர்கள் கையில் சேர்ந்தால் இருந்தால் என்னவாகும் என்பதை எலெக்ஷனில் சொல்லியுள்ள தைரிய படைப்பாளி இயக்குனர் தமிழ் அவர்களை உங்கள் முன்பேச அழைக்கிறோம். ஒருத்தரை அழிக்கணும்னா நீண்ட போர் வாழோ எதுவுமே தேவையில்லை. நான்கு புகழ் சொற்கள் இருந்த போதும் அவனை அழிஞ்சிருவான். புகழ், போதை, பணம், பெண், பேர், புகழ், இதுக்காக சினிமாவுக்கு நான் வரல. என்னை அலை வச்சது, சிரிக்க வச்சது, குறிப்பாக சிந்திக்க வச்சது, அதுக்காக தான் சினிமாவுக்கு வந்தேன். வணக்கம். சேத்துமான் படத்திற்கு ஆதரவும் அன்பும் பெருமளவில் கொடுத்த ஊடக நண்பர்கள், ரிவ்யூவர்ஸ், பத்திரிகை எல்லாருக்கும் என் நன்றி. வாழ்த்து என்னோட அன்பையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எனக்கு பெரிய பயத்தை தான் கொடுத்துருக்கீங்க. பெரிய பயத்தை கொடுத்து இப்போ நான் பயத்தில் தான் நின்றுட்டுருக்கேன். ஏன்னா அந்த படம் ரொம்ப உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சு. இது எப்படி வந்து கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவங்க படத்தை பற்றி முன்னாடி சொன்னவங்க எனக்கு தெரியல. எனக்கு உண்மையிலுமே ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் ஒவ்வொன்றும் இருக்கும். ஏன்னா 100 மூலை பார்த்தீங்கன்னா 100 மூலையும் ஒவ்வொன்று சொல்லும். அதனால் நான் படத்தை பற்றி எதுவுமே ஒரு வார்த்தை கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கல. ஏன்னா நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். அதுதான் சரின்னு தோணுது. மற்றபடி இந்த சேத்துமான் பண்ணிகிட்ருக்கும்போது முடிச்சிட்டேன். சேத்துமான் முடித்ததுக்கப்புறம் என்கிட்ட ஒரு பழக்கம் என்னென்னா, ஒரு ஷூட்டிங் ஒன்று முடிஞ்சதுன்னா ஒரு 1 மந்த் எதுவுமே மைண்டில் வச்சுக்க மாட்டேன். இமீடியட்டாக அடுத்த இதுக்குள்ளே போயிடுவேன், அந்த வேர்ல்டுக்குள்ளே போயிடுவேன். அந்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய மனிதர்களை நான் சந்திக்கவே கூடாதுன்னு தான் நினைப்பேன். அதுதான் நான் என்னோடய இதில் இருக்கேன். என்னோடய ஒரு படத்தில் நடித்தவங்க அடுத்த படத்தில் நடிக்கக்கூடாது, அடுத்த படத்தில் இருக்கவங்க நடிக்கக்கூடாதுங்கிறது நான் உறுதியாகவே அப்படியே ஒரு கொள்கையாகவே வச்சுருக்கேன். அது ஏன்னா அது ஒரு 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 மாதிரி ஒரு இது தோணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்ணுறதே இல்லை. ஸோ சேத்துமான் முடிச்சுட்டு ஒரு 1 மந்த் கழித்து இந்த ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பிச்சுட்டு பண்ணிகிட்டே இருந்தேன் வெர்ஷன் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ கொரோனாலாம் வந்தது, இது எல்லாமே என்னென்னமோ இருந்தது. அப்போ முடிச்சுட்டேன். அப்போ ஒரு நாள் வந்து கொரோனா டைமில் தான் சூரரை போட்டுற படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ டைலாக் ரைட்டர் வந்து விஜயகுமார் சார் பேர் வந்திருந்தது. அடாடா இந்த ஸ்கிரிப்டை நான் அப்போ வந்து சேத்துமான் முடிச்சுட்டு ரிலீஸ் ஆகலை. அது ஓடிடியில் சோனி லீவில் ரிலீஸ் ஆகலை, வெயிட்டிங்கில் இருந்தது. நான் வந்து நீலம் ப்ரொடக்ஷனில் பண்ணிகிட்டதுனால
நாம் வந்து ஒரு பெரிய கம்பெனி நல்ல கம்பெனி அதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் குறிக்கோளாகவே இருந்தேன். அப்போ நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். 2D அப்புறம் வந்து சத்யஜோதி அப்படின்னு இந்த ரெண்டு கம்பெனியில் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருந்தேன். நான் ராஜா சாரையாகட்டும் சத்யஜோதியில் வந்து எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் சார் வந்து ரெஃபர் பண்ணி ஃபாலோ பண்ணியிருந்தேன். அவர் அவங்க நூலாக சொல்ல கதையே கேட்கல, லாஸ்ட் மணி டு லாஸ்ட் மணி வரைக்கும் கேட்கவே இல்லை. அப்போ சூரர் ரிப்போர்ட்டர் ரிலீஸ் ஆச்சு. அப்போ நம்ம ஒரு பொலிட்டிக்கல் கதை வச்சுருக்கோம், ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் தெரிஞ்ச ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ்னால் என்னை விட நாலேஜ் தெரிஞ்சா நம்மளை விட ஒரு வரிய வழி வேணும் இந்த படத்துக்கு அப்படின்னு. அப்போ அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. உண்மையிலுமே அப்போ தான் விஜயகுமார் சாரை வந்து எனக்கு ஸ்ட்ரைக் ஆனார். சரி, அப்போ உடனே இமீடியட்டாக வந்து நம்பர் வாங்கி அவர்கிட்ட நான் பேசினேன், இந்த மாதிரி இது பண்ணேன், ஸ்கிரிப்டை எனக்கு அனுப்புகிறேன் படிக்கிறேன். இல்லை தமிழ், நான் வந்து ஸ்கிரிப்டுக்கு படிக்கிறதுக்கு நான் இது பண்ணுறதில்ல. இல்லை இல்லை, நீங்கள் படிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நடிக்கிறதுக்கு கேட்குறேன், அப்போ அனுப்புங்க அப்படின்னாரு. படிச்சுட்டு ரெண்டாவது நாளே கூப்பிட்டார். சேத்துமான் போட பவுண்டோட் ஸ்கிரிப்டை வந்து ரஞ்சித் அவர்களுக்கு நான் கொடுத்தேன். கொடுத்து அவர் வந்து ரெண்டு நாள் கழித்து கூப்பிட்டார், ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. நம்ம பண்ணுவோம் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்டையும் நான் அவர்கிட்ட கொடுத்து ரெண்டு நாள் கழித்து அவர் கூப்பிட்டாரு, இதை நாம் பண்ணுவோம், என்ன பண்ணுறீங்க, யாரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் இப்போ இந்த ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன் அதை சொன்னேன். அப்போது ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், ஃப்ரைட் கிளப்பு, அப்போ நேம் வைக்கல, இந்த மாதிரி இது ஆதித்யா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அவர்கிட்ட இது பண்ணலாமா அப்படின்னாரு. நானும் அவரும் ரொம்ப டீப்பாக அந்த கொரோனா டைமில் நிறையா பேசணும். அப்போ இல்லை சார், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம், வெயிட் பண்ணுவோம் அப்படின்னா. அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டார், இல்லை நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், அங்கேருந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் வரலங்கும்போது ஏன் வெயிட் பண்ணணும், இப்போ அவர் யூஎஸில் இருந்தார், வந்திருக்காரு, ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னாரு. அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், அவருக்கு பிடிச்சிருந்தா அவர் பண்ணட்டும் அப்படின்னாரு. அப்போ அவர் கூப்பிட்டாரு. நான் எனக்கு என்னென்னா, இவர் யூஎஸில் இருக்காரு, நாம் சொல்கிறது லோக்கல் பாடி எலெக்ஷனில் இருக்கிறது எப்படி அவருக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு பயங்கர டவுட்டு. ஸ்கிரிப்டு பவுண்டடு எனக்கு கதை சொல்ல தெரியாது, பெருசாக கதை சொல்ல தெரியாது. நான் பவுண்டட் கொடுத்து படிப்பேன், படித்து பிடிச்சிருந்தா படம் பண்ணுவோம், படம் பண்ணலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அப்படி போய் படம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை பர்சனலாக. அப்போ கூப்பிட்டாரு, அவர் படிச்சிட்டாரு. அவர் என்னென்னா கிரியேட்டராக இருந்ததுனால அவர் ஒரு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவசாலி, என்னை விட நல்ல கிரியேட்டர், என்னை விட நல்ல இயக்குனர். அதனால் அவர் வந்து ஸ்கிரிப்டை பற்றி முன்னாடியே சொல்லிட்டார், நிறையா அவர்கிட்ட பேசியிருப்பாராட்டுக்கு. நான் அப்புறம் போய் கதை சொல்லுவேன் அப்படின்னாரு. எனக்கு நான் அள்ளு கலண்டுருச்சு, ஏன்னா நான் கதையே சொன்னதில்லை. நான் ரஞ்சித் அவர்கள்ட்டையும் சரி, விஜயகுமார் அவர்கள்ட்டையும் சரி, நான் யாருக்கிட்டையும் கதை சொன்னதில்லை, கதை சொல்லவும் போக மாட்டேன். நான் பவுண்டட் கொடுக்குற பொடி கொடுத்தா படிப்பை படித்தா பிடிச்சிருந்தா பண்ணலாம், இவ்வளோ தான் என் கால். அப்போ கதை சொல்ல கூப்பிட்டாரு. நான் சொன்னேன், சார் பவுண்டட் இருக்குது ஒன்று அப்படின்னு, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை அனுப்பிச்சோம். அவர் இல்லை இல்லை கதை சொல்கிற கேட்குறாரு, நீங்கள் ஒரு ஒன் ஹவர் சொல்லுங்களேன் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு நாள் மத்தியானம் மாதிரி போனேன், சொன்னேன். சத்தியமாக நான் என்ன சொன்னேன், அங்கே என்ன நடந்ததுன்னு தெரில. அவரை முழுக்க முழுக்க கன்வின்ஸ் பண்ணது விஜயகுமார் அவர்கள் தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஒட்டு மொத்தமாக நடக்கிறதும், இந்த படம் உருவானதுக்கும், நான் இந்த மேடையில் நிற்கிறதுக்கும் ஒட்டு மொத்த காரணமும் அவர் மட்டுமே. இதை நான் ஹானஸ்டாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் சொல்கிறேன். ஏன்னா நான் அவர் எப்படி வந்து ரஞ்சித் அவர்கள் ஒரு கிரியேட்டராக இருந்தனால தான் சேத்துமான் கதையை எந்த ஒரு தயாரிப்பாளரும் படம் பண்ண மாட்டாங்க, தமிழ் சினிமாவில் பண்ண மாட்டாங்க. மலையாள சினிமானா பண்ணிடுவாங்க, தமிழ் சினிமாவில் யாரும் பண்ண மாட்டாங்க ரஞ்சித் அவர்களை தவிர. இந்த நேரத்தில் ரஞ்சித் அவர்களுக்கு நான் என் நன்றியை சொல்லிக்கிறேன். அந்த கதையை எடுத்த பெருமாள் முருகன் அவர்களுக்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கதையை வந்து பண்ணணுன்னா கண்டிப்பாக அது ஒரு புரிதல் உள்ள ஒருத்தரால் மட்டுமே முடியும். அது முழுக்க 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 முழுக்க, அதாவது என்னென்னா ஒரு வெர்ஷன் எழுதி கொடு அனுப்புவேன், மறுபடியும் ஒரு வெர்ஷன் அனுப்பிப்பேன். அவர் ஒரு கிரியேட்டர், டைலாக்கு வந்து பண்ணியிருக்கார், சூரர் ரிப்போர்ட்டர் பார்த்துருப்பீங்க. மொத்தம் வானம் வந்து என்ன உங்கள் அப்பா மட்டும் சொத்தா அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லைங்களா, அந்த ரைட்டிங் எழுதுறதுக்கு ஒரு அறிவு வேணும், பெரும் அறிவு வேணும். அந்த அறிவு வந்து என்னை விட பல மடங்கு அவருக்கு இருக்குது. அவர் தான் ஆதித்யா அவர்களை கன்வின்ஸ் பண்ணி இந்த ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண சைன் பண்ண வச்சார். முழுக்க முழுக்க காரணம்
விஜயகுமார் அவர்கள் மட்டுமே, இது வேறு யாருமே கிடையாது. இது நானோ இதுவோ இல்லை, நான் கதை எழுதுவேன். அவர் இல்லைனாலும் இன்னொருத்தர் ப்ரொடியூசரை பண்ணிடுவேன். எனக்கு அந்த அளவுக்கு வில் பவர் இருக்குது. நான் அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நான். ஆனால் இந்த ப்ராஜெக்ட் நடக்கணும் இல்லையா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் மட்டுமே. ஆனால் எத்தனை வருஷம் கொடுத்தாலும் அதை படிச்சுட்டு அதில் கரெக்ஷன்ஸை சொல்லி அதுலேருந்து இப்படி இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு கைடு பண்ணது வந்து முழுக்க முழுக்க அவர் தான். ஸோ இந்த நேரத்தில் அவருக்கு முழு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் அதுக்கப்புறம் ஆதித்ய சார் வந்து சொன்னார், அவர் யூஎஸ்லேருந்து வந்தார் இல்லைங்களா, அதை எப்படி புரியணும் சொல்லிட்டேன், கதையை சொன்னேன். அப்புறம் அடுத்த நாள் கூப்பிட்டாரு. தான் நான் சத்தியமாக எனக்கு தெரியல கதை எப்படி சொல்லியிருப்போன்னு எனக்கு தெரியல. அவர் தான் அவர் சொன்னார். அப்புறம் இது பண்ணார், ஓகே தமிழ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சைன் பண்ணலாம், அதை பாண்டர் பேத்தர்லாம் வாங்கி வச்சாச்சு. சைன் பண்ணலாங்கும்போது ரெண்டாவது கொரோனா வந்துருச்சு. அப்போ நாம் வந்து நிலத்துறையில் தான் நம்பிட்டு இருந்தோம், இது வேறையா இந்த கொரோனா வேற வந்து வேற தொல்லை பண்ணுது ஏடா அப்படின்ட்டு. அது ஒரு 3 மாதம் போச்சு. ஆனால் 3 மாதம் தொடர்ந்து நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம், தொடர்ந்து பேசிட்டோம், பல விஷயங்களை பேசியிருக்கோம். நான் அரசியலை பற்றி பேச மாட்டேன், அவருக்கு அரசியல் நல்லா தெரியும். அப்புறம் அவர் தான் வந்து சொல்லி ஆதித்யா அவர்களை வந்து இது பண்ணார். நான் வந்து அதுக்கப்புறம் சொல்லி சைன் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் 65 நாள் தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்ததுக்கு ஒரே காரணம் அவர் மட்டுமே. ஏன்னா அவர் வந்து ஒரு 10 நாள் எடுத்துகிட்டு ஃபுட்டேஜ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை 30 நாள் எடுத்துகிட்டு பார்க்கலான்னு சொல்கிறதோ அப்படி இல்லாமல் முழுக்க முழுக்க அவர் வந்து நம்பினது வந்து விஜயகுமார் அவர்களை. அவர் வந்து என்னையை நம்பினார். ஸோ நான் நாங்கள் அந்த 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 ஒரு அந்த நம்பிக்கைக்கு ஒரு இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது பண்ணேன். அவர் மட்டுமே காரணம். இந்த இந்த 65 நாள் தொடர்ந்து படப்பிடிப்பு போகிறதுக்கு ஆதித்யா சார் அவர்கள் தான் காரணம். ரொம்ப நன்றி சார். அப்புறம் பர்சனலாக நான் வந்து இந்த படம் 65 நாள் எனக்கு என்னென்னா, இந்த போயிட்டு ஒரு 10 நாள் ஷூட்டு, இந்த 15 நாள் ஷூட்டு, அதுக்குள்ளே இடையில வந்தோம்னா எப்படி கட் பண்ணி காட்டுங்க, இப்படி பண்ணுங்க, எப்படின்னு சஜஷன் சொல்லுவாங்க. ஒரு படம் முடிந்த பிறகு 1000 நொட்டைகள் 1000 பேர் சொல்லலாம். அது அவரவர்களோட மைண்ட்லேருந்து இருக்கிறது. இது அப்படி இல்லை. அது அது அதனால் 10 நாள் முடிச்சுட்டு வந்தோம்னா யாராவது ஒருத்தங்களுக்கு நம்ம சொன்னோம்னா உன்னை காமிச்சோம்னா சொல்லுவாங்க. அதனால் நான் ஒரு குறிக்கோளாகவே வச்சுருக்கேன், போனோமா படத்தை முடிச்சுட்டு வரணும். இதுதான் நான் வச்சுருக்கிறது. அப்படி 65 நாள் படப்பிடிப்பு நடத்தினதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் எழுத்தாளர் அழகிய பெரியவன் அவர்கள். ஏன்னா நான் ஒரு இக்கட்டான சூழலில் இருந்தேன். நான் வந்து விஜயகுமார் சாருக்கு கொடுக்கும்போது கூட பவுண்டரி கொடுக்கும்போது ஸ்லாங் இல்லை. அது வந்து வேலூர் மாவட்டத்து பின்பகுதியில் நடந்தது தான், ஸ்லாங்கு வந்து இல்லை. அப்போ வசனங்கள் நல்லா எழுதணும் இல்லையா, மேம்பட எழுதணும் அப்படிங்கிறதுக்காக வேறு ஒருத்தரை இதை ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவர் இல்லை இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ ஒரு இக்கட்டான சூழல் இருக்கும்போது எழுத்தாளர் பெருமாள் முருகன் சாருக்கு தான் இந்த மாதிரி வந்து அழகி பெரியவன் சார் வந்து பண்ணார்னா எனக்கு சரியாக இருக்கும். ஏன்னா நான் டைரெக்டாக கால் பண்ணுறதை விட, கால் பண்ணி பேசுகிறத விட ஒரு எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அவர் சொல்லும்போது அவங்களுக்கு மிகுந்த ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்ட்டு அவர் பேசிட்டு அவர் தான் அழகி பெரியவன் சார் நம்பர் கொடுத்தார். ஸோ அவர் தான் வந்து அந்த லொக்கேஷன் வாங்க காட்டுறனர். அவர் தான் அந்த அரங்கல் துர்கம்ங்கிற ஒரு ஊரை வந்து காமிச்சார். அந்த ஊரை காமிச்சார். அப்புறம் அவர் வாதியாராக இருக்கார். ஸோ அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் வாதியாராகவும் நான் மாணவனாகவும் தான் இருக்கேன். இப்போ கூட ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு டவுட்டை ஒன்று கேட்டேன். அவர் வந்து வாதியாராக தான் இருப்பார், நான் மாணவன் மாதிரி தான் அவர் பேசுவார். அவர் பேசுகிற தமிழ் அழகாக இருக்கும். என்ன இந்த தமிழ் உச்சரிப்பாக அவர்கிட்டருந்து தான் கற்றுக்கணும். ஸோ அந்த அந்த லொக்கேஷனை வந்து பிடிச்சி கொடுத்தது வந்து அழகி பெரியவன் சார். அவரை போய் சந்தித்ததுக்கப்புறம் தான், அதாவது அவர் டைலாக் மட்டும் எழுதி இது பண்ணல, அவர் ரொம்ப ஆர்வமாக லொக்கேஷன் பார்க்குறது, அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டை இது பண்ணது எல்லாமே பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தார். இப்போ தான் நான் இப்போ சென்சாருக்கு முன்னாடி கூட சென்சார் போனோம், சென்சாரில் கூட ஒரு ஒரு இது மாற்ற சொன்னாங்க. அப்போ கூட ஒரு டவுட் ஒன்று கேட்டேன், அதை அந்த அந்த வசனத்தை பயன்படுத்துகிறேன் பயன்படுத்தலை, அதை மாற்றுறேன் மாற்றலை, அது அதெல்லாம் எதுவுமே இல்லை. அது தமிழ் தமிழ் கேட்டாப்பில் தமிழ் கேட்டுட்டா நம்ம ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட்டை வந்து அவர் எழுத்தாளருங்கிறதுனால, அவர் ஒரு ஆசிரியருங்கிறதுனால அது இருக்குது. அதனால் நான் அதை வந்து மாணவனாக அவர்கிட்ட கேட்பேன். அவர் வந்து தொடர்ந்து இது பண்ணார். இதில் எனக்கு சர்ப்ரைசிங்காக வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அவர் வந்து ஒரு மனிதரை வந்து எனக்கு கை காமிச்சார். அந்த மனிதர் வந்து எழில் அவர்கள்.
எங்க இருக்காரு அவரு? டெல்லியில் எங்க இருக்காரு? வாங்க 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 மேலே வாங்க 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 ப்ளீஸ் வாங்க. ஒரு இல்லை நான் கதையை பற்றி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேனே, அது வேணாம், அது நீங்கள் படம் பாருங்கள் சார். ப்ளீஸ் படம் நான் சொல்கிறேன். நான் சார் பேச்சு வாக்கில் வந்ததுன்னு எழுதிக்கலாம். ஏன்னா நான் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. என்ன பேர் உங்களுக்கு? பேசுகிறேன். இந்த மனிதர் பேர் எழில், அரங்கல் துருகத்தில் இருக்கார், வாத்தியார். இந்த மனிதன் இல்லைனா அந்த 65 நாள் நான் படப்பிடிப்பை நடத்தியிருக்க முடியவே முடியாது. எந்த நேரத்தில் கால் பண்ணாலும் எந்த இதில் பண்ணாலும் அவர் வந்து இது பண்ணி இது பண்ணார். அவருக்கு நான் சத்தியமாக ஒன்றும் பண்ணல, அவர் தான் எனக்கு நிறைய பண்ணியிருக்காரு. இப்போ எலெக்ஷன் படம் வந்துருச்சு, அது உங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க, எல்லாம் அடுத்த வாரம் வருது. இது நான் பர்சனலாக இந்த படத்தில் நான் என்ன சம்பாதிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மனிதரை மட்டும்தான். ஸோ அது இந்த ஒட்டுமொத்த படத்துலேயும் நான் சம்பாதிச்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எழில் என்கிற ஒரு மனிதரை. நன்றி சார்.